அடா லோன்லி சொல்லுங்க. புல்ல ஐயா சொல்ல வேலை இல்ல வெக்கெல்ல நேனி மெல்ல புள்ளவாய் பெரிக்கட்டும் அல்ல மட்டத்தி அந்தி பாப்பொல்ல காதல் சொல்லங்க மட்ட கொஞ்ச கொஞ்ச தமிழ அங்கே இங்கே வாருங்கு அதுவத்துல பட்டர்கா புதிரி வட்டன பெலுந்தா இனி மல்லிய கெல்ல குரு குரு கூட்டரை பெட்டங்கா சப்பல கலம்பா Gitu sulu-sulu helikopter yaranga vai pakiela namatla illa unot noya namma ya tinhad tu samba kanda samba so motive ito ya lagi mulu motive ito ya lagi mulu Cita